வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கர்த்தர் சித்தமானால் வருங்காலங்களில் இந்த வேத தியான ஊழியங்களை நாம் தொடர்ந்து கவனிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே நாட்களிலே இந்த வேத தியான ஊழியத்தை ஆஸ்வதிக்கவும் கர்த்தருடைய தயவினாலே வேத வார்த்தையினுடைய வெளிச்சத்திலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைகள் கட்டப்படவும் கர்த்தர் தாமே நமக்கு தொடர்ந்து உதவி செய்வாராக. ஜெபத்தோடு கூட நாம் இந்த கூட்டங்களை நாம் ஆரம்பிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோம். எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரமாக இருக்கிற பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் உங்களுடைய பரிசுத்தமான திவ்ய சமூகத்திலே வந்து பணிந்து ஸ்தோத்தரித்து ஆராதித்து நாங்கள் உண்மை மகிமைப்படுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே உடைய வேத வசனங்களை தியானிக்கத்தக்கதாக பரிசுத்தாவியாகிய தேவதாமே எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறோம். அன்புள்ள ஆண்டவரே உடைய வார்த்தையுடைய வெளிச்சத்தை, ஜீவனை, விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளரவும் பலப்படவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் வேண்டுகிறோம். வேதவசனத்தினுடைய வெளிச்சத்திலே நாங்கள் வளர பரிசுத்த ஆவியாகிய தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் வேண்டுகிறோம். தொடர்ந்து இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, உமக்கு மகிமையை பெற்றுக்கொள்வீராக. உடைய வரையை கேட்டு நாங்கள் எல்லா விதத்திலும் ஆயத்தமாக ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை முற்றிலுமாய் கரத்திலே ஒப்புக் கொடுத்து சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் உடைய வார்த்தையை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒன்றாக காணப்படுகிறது. தேவன் இன்றைக்கும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறவர்களாக இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்முடைய ஜீவியத்தில் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலேயும் அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. இந்நாட்களிலே பலவிதமான நெருக்கடியான சூழ்நிலைகள் மத்தியிலே நாம் கடந்து போனாலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதன் மூலமாக நம்முடைய ஜீவியத்திலே நாம் பெரிதான சமாதானத்தையும் நிறைவையும் நாம் அங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். 119ஆம் சங்கீதத்திலே 165வது வசனத்திலே நாம் விதமாக வாசிக்கிறோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. அவருடைய வார்த்தையை இந்த நாட்களிலே நாம் தியானிக்கும் போது சூழ்நிலைகள் எவ்விதமாக இருந்தாலும் கூட நாம் மிகுந்த சமாதானத்தோடு நாம் காக்கப்பட கர்த்தர் அவருடைய வார்த்தையின் மூலமாக இன்றைக்கும் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதே நேரத்திலே தேவனுடைய வார்த்தையானது ரோமர் 10:17 படியாக நமக்குள்ளாக தேவன் பேரிலே வைக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை பெருக செய்து விசுவாசத்தினாலே உண்டாகக்கூடிய எல்லா விதமான சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நாம் நிலைத்திருக்கத்தக்கதாக நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்போது நாம் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 11 வாசிக்கிறோம். பிரேயா பட்டணத்தில் உள்ள விசுவாசிகள் தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் அவர்கள் தியானித்ததினாலே அவர்கள் நற்குணசாலிகளாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர்கள் வளரக்கூடிய விதத்திலே காணப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். 107ஆம் சங்கீதம் 20 வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய ஆவிக்குரிய உள்ளான வாழ்க்கையை அது ஆரோக்கியப்படுத்தக்கூடியதாக அங்கே சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட நிலைமைகளிலே நாம் கடந்து போனாலும் பிரச்சனைகள், துக்கங்கள், கவலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து நம்முடைய இருதயங்கள் சோர்வுற்று போனாலும் தேவன் அவருடைய வார்த்தையின் மூலமாய் நம்முடைய இருதயங்களை உயிர்ப்பித்து பலப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். 119ஆம் சங்கீதம் 105 நாம் வாசிக்கும் போது தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இருள் நிறைந்த உலகத்திலே நாம் இடராதபடி தொடர்ந்து முன்னேறும்படி கர்த்தருடைய வார்த்தை நம்மை அங்கே விளக்கை போல அது வழிகாட்டக்கூடியது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எரேமியாவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தையானது நமக்கு அது மிகுந்த மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலேயும் கர்த்தருக்குள்ளாக நாம் மகிழ்ந்திருக்கும்படி தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயங்களை மகிழச் செய்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நம்முடைய ஜீவியங்கள் காணப்படும் போது நாம் ஜெயம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம்.
நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறக்கூடியவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 1-3 வசனங்களை பார்க்கும்போது, நாம் கர்த்தருடைய வசனத்திலே தியானமாக இருக்கும்போது, நாம் அங்கே ஒரு இலை உதிராத மரத்தை போல செழிப்பாக கனி கொடுக்கக்கூடிய விதத்திலே நிறைவுள்ளவர்களாக காணப்படுவோம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 119 சங்கீதம் 98 முதல் 100 வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையானது நமக்கு தெய்வீக ஞானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இந்த உலகத்திலே தேவனுடைய ஞானத்தை பெற்று ஞானத்தின் பிள்ளைகளாக ஜீவிக்கும்படி கர்த்தர் அவருடைய வார்த்தையை நமக்கு அங்கே கொடுக்கிறவராக இருக்கிறார். அதே நேரம் நாம் பார்க்கும்போது ரோமர் நிருபம் 15 அதிகாரம் 4வது வசனத்திலே வாசிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையானது நமக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, நம்மை ஆட்சி தேற்றக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3 அதிகாரம் 15 முதல் 17 வசனங்களிலே வாசிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையானது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளரும்படி சீர்பொருந்தும்படி நம்மை நடத்தக்கூடியது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இவ்விதமாக தேவனுடைய வார்த்தையானது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நம்முடைய ஜீவியத்திலே கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய கரங்களிலே தேவன் அற்புதமான இந்த வேதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகினாலே வேத வசனங்களை தியானிப்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த பாக்கியத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. வேதாகமத்திலே இந்த வேதத்தை பற்றி பார்க்கும்போது பல்வேறு அங்கே வடிவங்களிலே அதை சொல்லப்படுவதை காண முடியும். 1 பேதுரு 2 அதிகாரம் 3 வசனத்திலே பார்க்கும்போது, நாம் வளரும்படியான ஞான பால் என்று சொல்லி அதை வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 4 அதிகாரம் 4 வசனத்திலே நாம் பார்க்கும்போது, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது அப்பமாக ஆகாரமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். எபிரேயர் நிருபத்திலே 5 அதிகாரம் 12 முதல் 14 வசனங்களிலே பார்க்கும்போது, நாம் நல்ல பலசாலிகளாகும்படி தேவனுடைய வார்த்தையானது அங்கே திடகாத்திரம் உள்ள பலமான ஆகாரமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். யாக்கோபு நிருபத்திலே 1 அதிகாரம் 22 முதல் 25 வசனங்களிலே பார்க்கும்போது, அது கண்ணாடிக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. நம்முடைய ஜீவியங்களை நமக்கு அறிந்து கொள்ளவும், நாம் எவ்விதமாக அதை சீர்படுத்த வேண்டும் என்பதையும் தெளிவாக காட்டக்கூடிய ஒரு கண்ணாடியை போல இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எரேமியாவின் புஸ்தகத்திலே 23 அதிகாரம் 29 வசனத்திலே பார்க்கும்போது, அது சம்மட்டியை போல இருக்கிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் தவறுகளை உணர்த்தி அதை இடித்து அதை ஆண்டவர் சரி செய்யத்தக்கதாக அவருடைய வார்த்தை சம்மட்டியை போல இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அதே எரேமியா 23:29 அது அக்கினியை போல இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவையில்லாத காரியங்களை சுட்டெரிக்கக்கூடிய ஒரு அக்கினியாக அது செயல்படுகிறதை நாம் காண முடியும். 1 பேதுரு 1 அதிகாரம் 23 வசனத்திலே அது அங்கே ஜீவனுள்ள வித்து என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ வசனத்துக்குள்ளாக ஜீவன் இருக்கிறது. அந்த வித்தானது நமக்குள்ளே தொடர்ந்து கிரியை செய்து ஆவிக்குரிய விதமாக நாம் அங்கே வளரும்படி பலன் கொடுக்கும்படி அது நமக்குள்ளே தொடர்ந்து செயல்படக்கூடியது என்று சொல்லி வாசிக்கிறோம். எபேசியர் நிருபத்திலே 5 அதிகாரம் 25-26 வசனங்களிலே பார்க்கும்போது, அது தண்ணீருக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அது நம்மை கழுவக்கூடியதாக, பரிசுத்தமாக்கக்கூடியதாக, சுத்திகரிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். எபேசியர் 6 அதிகாரம் 17 வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, அது பட்டயமாக இருக்கிறது. அது அங்கே கூர்மையான ஒரு பட்டயத்தை போல செயல்படக்கூடியதாக, வெட்டுகிறதாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் 19:10 வசனத்திலே வாசிக்கும் போது, அது விலையேற பெற்ற பொன்னுக்கு ஒப்பாக இருக்கிறது. பொன் தெய்வீகத்தை காண்பிக்கிறது. தெய்வீக சுவாபத்திலே நாம் வளரவும் பெருகவும் கர்த்தருடைய வார்த்தை பொன்னாக நமக்குள்ளே இருந்து செயல்படுகிறது. சங்கீதம் 19:10 நாம் வாசிக்கும் போது, அது தேனுக்கு ஒப்பாக இருக்கிறது. நம்முடைய மனக்கண்களை தெளிவிக்கிற, பிரகாசமடைய செய்யக்கூடியதாக தேவனுடைய வார்த்தை இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகையால் தேவனுடைய வார்த்தையை நாம் விதமாக தியானிப்பதும், அந்த வார்த்தையை நாம் அங்கே கவனித்து அந்த வார்த்தையிலே நாம் அங்கே நேரங்களை செலவழிப்பதும்
நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மிகுந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே சொல்லும்போது, தேவனுடைய வார்த்தையை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக, அதனால் உண்டாகக்கூடிய ஆசீர்வாதத்தையும் அவர் அங்கே சொல்கிறார். யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 39வது வசனம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. வேத வாக்கியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் தேவனுடைய ஜீவனிலே நாம் பெருகக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக அறியவும் அனுபவிக்கவும் நமக்கு அது உதவி செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஆகினாலே பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் வேதத்தை தியானிக்க தொடர்ந்து தேவன் நமக்கு கிருபை புரிவாராக. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த நாட்களிலே நாம் தெசலோனிக்கே நிருபங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். பவுல் எழுதிய 1 தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் நிருபங்களிலிருந்து நாம் கவனிக்க இருக்கிறோம். வருங்காலங்களிலே தொடர்ந்து இந்த புஸ்தகங்களை தியானிக்கவும், அந்த புஸ்தகங்களிலே சொல்லப்பட்ட சத்தியங்களிலே நாம் வளரவும் பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். கர்த்ததாமே தொடர்ந்து இந்த வேத தியான ஊழியர்களை ஆசீர்வதித்து கொடுக்கும்படி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே 1 தெசலோனிக்கேயர் 2 தெசலோனிக்கேயர் நிருபங்களை இந்த நாட்களிலே நாங்கள் தியானிக்க பரிசுத்த ஆவியாகிய தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறோம். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்னீரே. உங்களுடைய வார்த்தையிலே நாங்கள் வளரவும் உங்களுடைய ஜீவனிலே பெருகவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறாக. எங்கள் இருதயங்களோடு பேசும். உங்களுடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகைக்கும் நடத்தலுக்கும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பவுல் தெசலோனிக்கே பட்டணத்திலே இருக்கக்கூடிய கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்காக இந்த 2 நிருபங்களையும் எழுதுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். முதலாவதாக இந்த தெசலோனிக்கே பட்டணத்தை குறித்து அங்கே எவ்விதமாக தேவனுடைய சபை உருவாயிற்று என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நாம் கவனிக்க இருக்கிறோம். தெசலோனிக்கே பட்டணமானது அது இன்றைக்கு இருக்கக்கூடிய கிரீஸ் நாட்டினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. இது பவுல் வாழ்ந்த நாட்களிலே மெக்கதோனியா என்று சொல்லக்கூடிய நாட்டின் ஒரு பகுதியாக அது அங்கே காணப்பட்டது. இன்றைக்கு அந்த பட்டணத்துடைய பெயர் தெசலோனிக்கி என்று சொல்லப்படுகிறது. அந்த தெசலோனிக்கி பட்டணம் இன்றைக்கும் இருக்கிறது. அங்கே சுமார் 11 லட்சம் ஜனங்கள் இன்றைக்கும் ஜீவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது ஒரு சிறப்பான ஒரு கடற்கரை துறைமுகம் அமைந்த ஒரு பட்டணம். பல்வேறு தேசங்களிலிருந்து அங்கே கப்பல்கள் மூலமாக அங்கே சிறப்பான வாணிபம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு பட்டணமாக அது இன்றைக்கும் இருக்கிறதை காண முடியும். பவுல் வாழ்ந்த நாட்களிலே பார்க்கும்போது இந்த தெசலோனிக்கே பட்டணமானது ரோம பேரரசனுடைய ஆளுகையிலே அங்கே காணப்பட்ட ஒரு பட்டணமாக காணப்பட்டது. ஆரம்ப நாட்களிலே இந்த பட்டணத்தை பார்க்கும்போது அது அங்கே ஏதென்ஸுக்கு அடுத்து ஒரு சிறப்பான ஒரு பட்டணமாக காணப்பட்டது. ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பட்டணமாக அது அங்கே அந்த நாட்களிலே காணப்பட்டது. ஆரம்ப நாட்களிலே இந்த பட்டணத்தை மெக்கதோனியர் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கே ஆளுகை செய்து கொண்டிருந்தார்கள். கிமு 315 கிறிஸ்து பிறப்பதற்கு 315ஆம் வருஷத்திலே கிரேக்கர்கள் அந்த மெக்கதோனியரோடு யுத்தம் செய்து அவர்கள் இந்த மெக்கதோனியாவை கைப்பற்றிய போது இந்த தெசலோனிக்கி பட்டணமும் கூட அவருடைய ஆளுகைக்குள்ளாக கொண்டு வரப்பட்டது. அந்த கிரேக்க தளபதிகளிலே முக்கியமானவராக கெசாண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு தளபதி இருந்தார். அவர் மகா அலெக்சாண்டருக்கு ஒரு உறவினராகவும் இருந்தார். இந்த அலெக்சாண்டருக்கு பிறகு கெசாண்டர் இந்த மெக்கதோனியா தேசத்திலே இந்த தெசலோனிக்கி பட்டணத்தை அவர் ஸ்தாபித்தார். இந்த தெசலோனிக்கி பட்டணமானது அது மகா அலெக்சாண்டருடைய ஒன்றுவிட்ட சகோதரி தெசலோனிக்கி என்பவருடைய பெயரை வைத்து
அது அங்கே ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு பட்டணம். கெசாண்டர் இந்த பட்டணத்தை விதமாக தெஸ்லோனிக்கி என்று பெயரை வைத்து அங்கே ஸ்தாபித்தார். பிற்பாடு கிறிஸ்து பிறப்பதற்கும் 168 வருஷத்திலே ரோமானியர்கள் இந்த மெக்கதோனியா பட்டணத்தை தேசத்தை அவர்கள் கைப்பற்றினார்கள். கைப்பற்றி இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்தை கூட அவர்கள் தங்களுடைய ஆளுகைக்குள்ளே கொண்டு வந்தார்கள். தொடர்ந்து இந்த தெஸ்லோனிக்கி பட்டணமானது ரோம சாம்ராஜ்யத்துக்குள்ளாக வந்தது. இந்த தெஸ்லோனிக்கேயர் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய எல்லா காரியங்களுக்கும் அவர்கள் உண்மை உள்ளவர்களாக, அதனுடைய அரசாட்சி முறைகளுக்கு அங்கே தங்களை கீழ்ப்படிந்து அவர்கள் அங்கே உண்மையாயிருந்தார்கள். ஆகினாலே இந்த ரோம அரசாங்கம் என்ன செய்தது, இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்தை அவர்களாகவே ஆளுகை செய்யும்படியான ஒரு உள்ளாட்சி உரிமையை அவர்களுக்கு கொடுத்தது. அவர்கள் தங்களை தாங்களே ஆளுகை செய்ய முடியும், தங்களை ஆளுகை செய்யக்கூடிய பிரதிநிதிகளை தாங்கள் தேர்ந்து கொள்ள முடியும் என்று பல உரிமைகளை எல்லாம் அவர்களுக்கு அங்கே கொடுத்தார். இந்த தெஸ்லோனிக்கி பட்டணமானது ரோமருடைய நாட்களில் விட மிக செழிப்பான ஒரு பட்டணமாக இருந்தது. முக்கியமாக ரோமாபுரியிலிருந்து கிழக்கு தேசங்களுக்கு செல்லக்கூடிய முக்கியமான சாலையானது, போக்குவரத்து வசதியானது இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்தின் மூலமாக காணப்பட்டது. இது மிகவும் ஒரு வியாபாரம் நிறைந்த ஒரு பட்டணம். ஆகினாலே பல்வேறு தேசத்திலிருந்து வரக்கூடிய ஜனங்கள் இந்த பட்டணத்திலே வந்து தங்குவதும் வியாபாரம் செய்வதும் அன்றைக்கு காணப்பட்டது. பவுல் வாழ்ந்த நாட்களிலே இந்த பட்டணத்திலே சுமார் 2 லட்சம் ஜனங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு பட்டணம். செல்வ சிறப்பு மிக்க மனிதர்கள் இருந்தார்கள். அதே நேரத்திலே அரசாங்க அதிகாரிகள் அங்கே இருந்தார்கள். இன்னுமாக பொருளாதார துறையிலே இன்னும் பல காரியங்களிலே சிறப்பு பெற்றவர்கள் எல்லாம் இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்திலே அன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பட்டணமானது அங்கே பார்க்கும்போது யூதர்கள் அங்கே வாழ்கிறார்கள், கிரேக்கர்கள் வாழ்கிறார்கள், இன்னும் ரோமானிய அந்த பிரஜைகள் எல்லாம் இந்த பட்டணத்திலே வாழக்கூடிய பல்வேறு ஜனங்கள் வாழக்கூடிய ஒரு பட்டணமாக இது காணப்பட்டது. இந்த பட்டணத்திலே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே தன்னுடைய ஊழியத்தை செய்கிறார். அவர் தன்னுடைய சுவிசேஷ ஊழியத்தின் பிரயாணமாக 2வது பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடிய காரியத்தை நாம் அங்கே காண முடியும். தன்னுடைய 2வது சுவிசேஷ பிரயாணத்தின் போது இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்திற்கு அவர் வருகிறார். அதாவது கிபி 50 முதல் 52 வருஷங்களுக்குள்ளாக இந்த பிரயாணத்தை அவர் அங்கே செய்கிறார். இந்த சூழ்நிலையை நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்விதமாக இந்த தெஸ்லோனிக்கி பட்டணத்திற்கு வந்து அவர் ஊழியம் செய்கிறார், அங்கே சபை ஸ்தாபிக்கப்படுகிறது என்று நாம் பார்க்க வேண்டுமானால் அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னுடைய ஊழிய பிரயாணமாக அங்கே அவர் என்ன செய்கிறார், மீசியா மற்றும் பித்தினியா நாடுகளுக்கு போகும்படியாக அவர் வாஞ்சிக்கிறார். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம். அவருக்குள்ளாக அந்த பாரம் இருக்கிறது. மீசியா பித்தினியா நாடுகளுக்கு போக அவர்கள் பிரயத்தனம் பண்ணினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலோடு அங்கே தீமோத்தி இருக்கிறார், இன்னுமாக சீலா இருக்கிறார், லூக்கா கூட அங்கே இருக்கிறார். இவர்கள் தங்களுக்கு ஊழியமாக செல்லும்படி அவிதமான ஒரு முயற்சியை எடுக்கும்போது அந்த 7ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அப்பொழுது அவர்கள் மீசியா பக்கமாய் போய் துரோவாவுக்கு வந்தார்கள். துரோவாவிலே அவர்கள் தங்கி இருக்கிறார்கள். எங்கே செல்வது, எங்கே போய் சுவிசேஷம் அறிவிப்பது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவிதமாக அவர்கள் காணப்படும் போது அப்போஸ்தலர் 16:9 நாம் வாசிக்கிறோம், அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவெனில், மக்கதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. 10ஆம் வசனம். அந்த தரிசனத்தை அவன் கண்டபோது அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி கர்த்தர் எங்களை அழைத்தார் என்று நாங்கள் நிச்சயித்துக் கொண்டு உடனே மக்கதோனியாவுக்கு புறப்பட்டு போக பிரயாணம் பண்ணினோம் என்று வாசிக்கிறோம். எங்கே செல்வது என்று தெரியாமல் அவர்கள் காணப்படும் போது
தேவன் தரிசனத்தின் மூலமாக அவர்களை வழிநடத்துகிறார். பவுலுடைய அந்த தரிசனத்திலே ராத்திரியிலே மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நின்று, நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்று கேட்பதை பவுல் அங்கே காண்கிறார். அதன் மூலமாக தேவ திட்டத்தை நிச்சயமாக அவர்கள் அறிந்து கொள்கிறார். உடனடியாக அந்த மக்கெதோனியா தேசத்துக்கு நேராக புறப்படுகிறார்கள். மக்கெதோனியா என்று சொல்லும்போது பல பட்டணங்கள் அடங்கிய ஒரு தேசம். அங்கே பிலிப்பி பட்டணம் இருக்கிறது, அங்கே இன்னமாக அம்பியோலி, இன்னமாக அப்போலோனியா பட்டணம் இருக்கிறது, தெசலோனிக்கே பட்டணம் இருக்கிறது, அதோடு பெரேயா பட்டணம் இருக்கிறது, அதோடு அத்தேனை பட்டணம் இருக்கிறது, கொரிந்து பட்டணம் என்று சொல்லி பல பட்டணங்கள் நிறைந்த ஒரு தேசம்தான் மக்கெதோனியா தேசம். இந்த மக்கெதோனியா தேசத்துக்கு போகும்படி தேவன் அந்த தரிசனத்தின் மூலமாக பவுலுக்கு உணர்த்தும் போது பவுலும் அவரோடு கூட இருந்த உடன் ஊழியர்களுமாக நாம் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 11 வாசிக்கிறோம். துரோவாவில் கப்பல் ஏறி சாமோத்ரக்கே தீவுக்கும் மறுநாளிலே நெயாப்போலி பட்டணத்துக்கும் நேராய் ஓடி 12 அங்கே இருந்து மக்கெதோனியா தேசத்து நாடுகளில் ஒன்றுக்கு தலைமையானதும் ரோமர் குடியேறினதுமான பிலிப்பு பட்டணத்துக்கு வந்து அந்த பட்டணத்தில் சில நாள் தங்கியிருந்தோம். மக்கெதோனியா தேசத்திலே முதலாக அவர்கள் பிலிப்பு பட்டணத்துக்கு வருகிறார்கள். பிலிப்பி பட்டணத்திலே அங்கே அவர்கள் வந்து அங்கே தங்கி இருந்து கர்த்தர் அவர்களை வழிநடத்தும்படியாக ஜெபிப்பதை நாம் அங்கே தொடர்ந்து 13 முதல் அங்கே நாம் காண முடியும். அவர்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் அவர்களை வழிநடத்துகிறார். லீதியாள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்திரீ, இரத்தாம்பரம் இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யம் உள்ள ஒரு ஸ்திரீ ஆனவள் அங்கே தேவனாலே தொடப்படுகிறார், ரட்சிக்கப்படுகிறார். அவளும் அவருடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து அந்த பிலிப்பி பட்டணத்திலே அவர்கள் அங்கே தங்கி ஊழியம் செய்கிறார்கள். தொடர்ந்து நாம் 16ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது அங்கே குறி சொல்லக்கூடிய ஆவியுடைய ஒரு பெண் அங்கே பவுலை சேர்ந்தவர்களையும் தொடர்ந்து வந்து அவள் அங்கே காணப்படும் போது பவுல் அவளுக்குள்ளாயிருந்த அசுத்த ஆவியை விரட்டுகிறார். அதன் நிமித்தமாய் அந்த பெண்ணை வைத்து ஆதாயம் தேடிக் கொண்டிருந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? பவுலையும் சீலாவையும் அங்கே அவர்கள் பிடித்து அங்கே அரசாங்க அதிகாரியிடத்திலே அங்கே ஒப்புவிப்பதை நாம் காண முடியும். தொடர்ந்து அந்த அரசாங்க அதிகாரிகள் அவரை அங்கே அடித்து அவரை அங்கே சிறைச்சாலையில் விடுவதையும் நாம் அங்கே காண முடியும். பவுலும் சீலாவும் அங்கே பிலிப்பி பட்டணத்திலே சிறைச்சாலையிலே அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ராத்திரியிலே விழுந்த வேதனையோடு அடிகளோடு அங்கே தேவனை துதித்து பாடுகிறார்கள். ஆண்டவர் அந்த சிறைச்சாலையினுடைய அங்கே கட்டுகளிலிருந்து அவளுக்கு விடுதலையை கொடுக்கிறார். அதே நேரத்திலே அந்த சிறை அதிகாரி ரட்சிக்கப்படுவதையும் நாம் அங்கே காண முடியும். அவன் அங்கே கேட்கிறான். 16ஆம் அதிகாரம் 31 30ஆம் வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். பவுல் என்ன சொல்கிறார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி இப்பதமாக பிலிப்பி பட்டணத்திலே லீதியா, இன்னமாக இந்த ரோம அந்த சிறைச்சாலை அதிகாரி, அதோடு அநேகர் அங்கே ரட்சிக்கப்படுகிறார்கள். சில காலம் அவர்கள் அங்கே தங்கி இருக்கிறார்கள். பிலிப்பி பட்டணத்திலே விதமாக சபை உருவாகிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த 16ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் போது அந்தபடி அவர்கள் சிறைச்சாலைக்கு புறப்பட்டு லீதியாவில் போய் சகோதரை கண்டு அவளுக்கு ஆதரவு சொல்லி போய்விட்டார்கள். விதமாக பிலிப்பி பட்டணத்திலே மக்கெதோனியா தேசத்திலே முதலாக அங்கே சபை உருவாகிறது. அதன் பிற்பாடு 17ஆம் அதிகாரத்திலே வரும்போது பிலிப்பி பட்டணத்தை விட்டு கடந்து அடுத்ததாக அம்பியோலி, இன்னமாக அப்போலோனியா பட்டணங்களுக்கு அவர்கள் அங்கே வருகிறார்கள். இந்த பட்டணங்களை எல்லாம் கடந்து அதன் பிற்பாடு 17ஆம் அதிகாரம் 1 நாம் வாசிக்கிறோம். தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வந்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிலிப்பி பட்டணத்திலிருந்து தெசலோனிக்கே பட்டணமானது பார்க்கும்போது அது சுமார் 100 மைல், அதாவது ஒரு 150 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு பட்டணம் தான் இந்த தெசலோனிக்கே பட்டணம். இந்த தெசலோனிக்கே பட்டணத்திலே அவர்கள் ஊழியம் செய்யத்தக்கதாக தேவன் அவர்களுக்கு காரியங்களை வாய்க்க செய்வதை காண முடியும். அங்கே வரும்போது அந்த 17ஆம் அதிகாரம் 1 அங்கே யூதருக்கு ஒரு ஜெப ஆலயம் என்று சொல்லும்போது அதை சினகாக், அதாவது
யூதர்களுடைய வழிபாட்டு ஸ்தலமாக அது அங்கே காணப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த பவுலுடைய முக்கியமான ஒரு காரியத்தை பார்க்கும்போது அவர் எந்த இடத்திற்கு சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய யூத ஜெப ஆலயங்களிலே பிரசங்கிப்பது அவருக்கு அங்கே வழக்கமாக இருந்தது. பவுல் ஒரு யூதராக இருந்ததினாலே யூதருடைய ஆராதனை முறைமைகள், யூதருடைய அந்த பிரமாணங்கள் எல்லாம் அவருக்கு நன்றாய் தெரியும். ஆகினாலே தான் அறிந்திருக்கக்கூடிய அந்த யூத கோட்பாடுகள், யூத பிரமாணங்கள், ஆராதனை முறைகளை அவர் வைத்து அதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு பிரசங்கிப்பதை அவர் வழக்கமாக கொண்டிருந்தார். அங்கே நாம் வாசிக்கும் போது 17ஆம் அதிகாரம் 2 பவுல் தன் வழக்கத்தின்படியே அவரிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை அவர் எடுத்து அவர்களை சம்பாதித்தார். தன்னுடைய வழக்கத்தின்படி, பவுலுடைய வழக்கம், அதாவது அவர் எங்கே சென்றாலும் யூத அந்த ஜெப ஆலயங்களுக்கு சென்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கிப்பது அவருடைய வழக்கமாக காணப்பட்டது. பவுலுடைய அழைப்பை பார்க்கும்போது அவர் புறஜாதிகளுக்கு, அதாவது யூதர் அல்லாத ஜனங்களுக்கு ரட்சிப்பை வெளிப்படுத்தும்படியான ஒரு அழைப்பை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது ஆண்டவர் முதலாக பவுலை தெரிந்து கொண்ட போது அவருக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 9:15 அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். புறஜாதிகளுக்கு, அதாவது யூதர் அல்லாத மற்ற ஜனங்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கும்படியான அழைப்பை அவர் அங்கே பெற்றிருந்தார். பவுல் இவ்விதமாக இந்த தெசலோனிக்கே பட்டணத்துக்கு வரும்போது, அந்த தெசலோனிக்கே பட்டணம் யூதர்கள் நிறைந்த பட்டணம், கிரேக்கர்கள் நிறைந்த பட்டணம், இன்னும் உலகத்தின் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பலவிதமான ஜனங்கள் வாழக்கூடிய ஒரு பட்டணமாக காணப்பட்டது. இங்கே அந்த யூதர்கள் கூடி வரக்கூடிய ஜெப ஆலயத்திலே அவர் அங்கே முதலாக தேவனுடைய வார்த்தையை அவர் அங்கே பிரசங்கிக்கிறதை நாம் அங்கே காண முடியும். ரோமர் நிருபம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய காரியத்திலே முதலாவது யூதருக்கு அறிவிக்க வேண்டும் என்ற அந்த வெளிப்பாட்டை உடையவராயிருப்பதை பார்க்கிறோம். ரோமர் 1:16 கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாக அது தேவ பலனாயிருக்கிறது. கிறிஸ்துவனுடைய சுவிசேஷமானது முன்பு முதலாவது யூதருக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இது அவருடைய வாஞ்சை. அங்கே நாம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 1 கூட நாம் வாசிக்கும் போது அந்த இஸ்ரவேல் ஆகிய யூதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை குறித்து அவர் வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். 10:1 சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பவுமாயிருக்கிறது. இவ்விதமாக யூதர்களை குறித்த ஒரு அதிகமான ஒரு பாரமும் வாஞ்சையும் உடையவராக அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே காணப்படுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகினாலே இந்த தெசலோனிக்கே பட்டணத்திலே முதலாக அவர்கள் யூதர்கள் கூடி வரக்கூடிய அந்த ஜெப ஆலயத்திலே வந்து அவர்கள் பிரசங்கிக்கிறார்கள். அங்கே 3 வாரங்கள் தங்கி பிரசங்கிப்பதை நாம் அங்கே காண முடியும். அவருடைய பிரசங்கத்தினுடைய அந்த செய்தியை பார்க்கும்போது விதமாக நாம் காண முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 2-3 வசனம். பவுல் தன் வழக்கத்தின்படியே அவரிடத்தில் போய் 3 ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அவர்களுடனே சம்பாசித்து, கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்று நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து திஷ்டாந்தப்படுத்தினான். பவுலுடைய சுவிசேஷ செய்தியானது கிறிஸ்துவை மையமாக வைத்த ஒரு செய்தி. இந்த கிறிஸ்து பழைய ஏற்பாட்டின் ஆகமங்களிலே எவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறார், அவரை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? அவர் பாடுபடவும், அவர் மரிக்கவும், அவர் 3ஆம் நாள் உயிர்த்தெழவும்,
வேண்டியது என்பதை பழைய ஏற்பாட்டின் சத்தியத்திலிருந்து அவர் வெளிப்படுத்துவதை காண முடியும். பழைய ஏற்பாட்டிலே நாம் குறிப்பாக இடங்களில் இதை பார்க்கிறோம். முக்கியமாக ஏசாயாவின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். கிறிஸ்துவனுடைய பாடுகளும் அவருடைய மரணமும் அவருடைய அடக்கம் உயிர்த்தெழுதல் எல்லாவற்றை குறித்தும் அங்கே காண முடியும். இவ்விதமாக யூதர்களுக்கு அவர்கள் தெரிந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து ஆகமத்திலிருந்து அவர் என்ன செய்கிறார்? சத்தியத்தை அவர்களுக்கு முன்பாக வைத்து அவர்களோடு சம்பாசித்து அவர்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறார். தெளிவுபடுத்தி ஆண்டவராய் இயேசுவே அந்த கிறிஸ்து மேசியா என்று சொல்லி அவர்களுக்கு அதை அறிவிப்பதை நாம் அங்கே காண முடியும். நாம் பார்க்கும்போது கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தார் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட சுவிசேஷமானது கிறிஸ்துவை மையமாக வைத்த சுவிசேஷம். அதுவும் எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்து? மனிதனுக்காக இந்த உலகத்திலே வந்து மனிதனுடைய பாவத்திற்காக தன்னை ஒப்பு கொடுத்து பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த கிறிஸ்து. அதைத்தான் பவுல் இங்கே பிரசங்கிக்கிறார். இயேசுவே கிறிஸ்து என்று காண்பித்து திஷ்டாந்தப்படுத்தினார். அதனாலே சுவிசேஷத்தினுடைய சாராம்சம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது கூட இவ்விதமாக வாசிக்கிறோம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கிறிஸ்து. அர்த்தம் என்ன? பாவங்களுக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து பாடுபட்டு இரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்த அந்த கிறிஸ்து. ஆகினாலே சுவிசேஷத்தினுடைய அந்த மையப்பொருளாகிய கிறிஸ்துவையும் அவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் தெளிவாக வெளிப்படுத்துவதை காண முடியும். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே கூட பவுலுடைய சுவிசேஷ செய்தியை நாம் அங்கே பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 1 முதல் வாசிக்கிறேன். அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாயிருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி 3ஆம் நாளிலே உயிர்த்தெழுந்து. அதனாலே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அந்த சுவிசேஷத்தினுடைய செய்தி கிறிஸ்துவை மையமாக வைத்து அங்கே சொல்லப்படுவதை நாம் அங்கே காண முடியும். இவ்விதமாக அந்த தெசலோனிக்கேயருக்கு அந்த ஜெப ஆலயத்திலே அவர் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலின் சுவிசேஷ ஊழியங்களை நாம் பார்க்கும்போது அவர் எப்போதெல்லாம் யூதர்களை சந்திக்கிறார்களோ அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்த பழைய ஏற்பாட்டின் சத்தியத்திலிருந்து அவர் அங்கே பிரசவிப்பதை காண முடியும். பழைய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களை சத்தியங்களை வைத்து யூதர்களுக்கு அவர் அங்கே பிரசங்கிப்பார். ஏனென்றால் யூதர்கள் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட சத்தியங்களை அவர்கள் அறிந்தவர்கள். அதை வைத்து அவர்களுக்கு பிரசங்கிப்பார். அதே நேரம் யூதர் அல்லாத மற்றவர்கள், அவர்கள் கிரேக்கர்களாயிருக்கலாம் அல்லது ரோமானியர்களாயிருக்கலாம், மற்ற யாராயிருந்தாலும் கூட அவர்களுக்கு அவர் பிரசங்கிக்கும் போது சிருஷ்டிப்பை வைத்து பிரசங்கிப்பதை நாம் காண முடியும். தேவன் எவ்விதமாக எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், இந்த சிருஷ்டிகர்த்தர் தான் மெய்யான தேவன் என்று சொல்லி பிரசங்கிக்கக்கூடியதை நாம் காண முடியும். அவர்களுக்கு தெரிந்த சிருஷ்டிப்பை வைத்து புறஜாதிகளுக்கு பிரசங்கிப்பார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 14ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் லிஸ்திரா என்று சொல்லக்கூடிய பட்டணத்திலே அவர் ஊழியம் செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு அவர் பிரசங்கிக்கும் போது விதமாக சொல்லுகிறார். 14ஆம் அதிகாரம் 15 முதல் வாசிக்கும் போது, மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம்.
சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழையையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இங்கே இந்த லிஸ்திரா பட்டணத்திலே அவர் புறஜாதிகள், பல தெய்வங்களை வணங்கக்கூடியவர்கள், ஜீவனுள்ள தேவனை பற்றி அவளுக்கு தெரியாது. ஆகையினால் என்ன செய்கிறார்? ஒரு சிருஷ்டிகர்த்தர் வானத்தையும் பூமியை உண்டாக்கி நமக்கு ஆகாரத்தை கொடுத்து மழையை கொடுத்து நன்மையானதை கொடுக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அதே விதமாகவே அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்திலே கூட அத்தேனை பட்டணம், அதாவது இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய ஏதென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு பட்டணத்திலே பவுல் அங்கே பிரசங்கிக்கும் போது கூட அங்கே இருக்கக்கூடிய ஏராளமான விக்கிரக வழிபாட்டு ஸ்தலங்களை எல்லாம் அவர் அங்கே பார்க்கிறார். பார்க்கும்போது கூட அவர்களுக்கும் இந்த சிருஷ்டிப்பின் தேவனை பற்றி தான் அங்கே சொல்கிறார். அறியப்படாத ஒரு தேவன் என்று அவர்கள் எண்ணக்கூடிய அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லும்போது 17ஆம் அதிகாரம் 24 முதல் உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோயில்களில் அவர் வாசம் பண்ணுவதில்லை. எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோற்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாயிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. விதமாக ஒரு சிருஷ்டிப்பின் தேவன், எல்லாவற்றையும் உண்டாக்கி பாதுகாத்து போஷிக்கக்கூடிய ஒரு தேவன் என்று சொல்லி புறஜாதிகளுக்கு அவர் அறிவிப்பதை நாம் காண முடியும். தெசலோனிக்கே பட்டணத்திலே அந்த ஜெப ஆலயத்திலே பவுல் விதமாக 3 வாரங்கள் தொடர்ந்து அங்கே தங்கி சுவிசேஷத்தை அவர்களுக்கு அங்கே அறிவிப்பதை நாம் காண முடியும். அந்த சுவிசேஷமானது அறிவிக்கையிலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையான விதத்திலே கிரியை செய்கிறார். அதை நாம் பார்க்கும்போது தெசலோனிக்கே நிருபம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே பவுல் இதை சொல்லும்போது அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட சுவிசேஷம் எத்தனை ஒரு வல்லமையோடு அந்நாளிலே கொடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோടെ மாத்திரமல்ல வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது. அது வெறும் வார்த்தையாக மாத்திரமல்ல, அது தேவனுடைய வல்லமையோடும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்யக்கூடிய விதத்திலே வல்லமையான விதத்திலே வெளிப்பட்டது என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அது அவர்களுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்கியது. நாம் அதை பார்க்கும்போது 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம், ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான், விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனம் செய்கிறது. பவுலாலே பிரசங்கிக்கப்பட்ட அந்த வசனங்களை மனிதனுடைய வார்த்தை என்று இல்லாதபடி தேவனுடைய வார்த்தையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்தார்கள். அது அவர்களுக்குள்ளே ஆழமான ஒரு கிரியையை செய்தது, அவருடைய வாழ்க்கையை மாற்றியது என்று வாசிக்கிறோம். அதனாலே இன்றைக்கும் தேவன் அவருடைய வார்த்தையை கொண்டு அவர் கிரியை செய்யக்கூடியவராகவே இருக்கிறார். நாம் அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது இவ்விதமாக தேவ ஆவியினால் பிரசங்கிக்கப்பட்ட அந்த வார்த்தை அந்த தெசலோனிக்கே அந்த ஜெப ஆலயத்திலே கூடி வந்த அவர்களுக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்குவதை காண முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரம் 4வது வசனம், அவர்களில் சிலரும் பக்தியுள்ள கிரேக்கரில் திரளான ஜனங்களும் கனம் பொருந்திய ஸ்திரீகளும் அநேகரும் விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் ஏற்றுக்கொண்டார். தேவ வல்லமையோடு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையானது அங்கே மாற்றத்தை கொண்டுள்ளது. அநேக யூதர்கள் அங்கே வார்த்தையை கேட்டு ரட்சிக்கப்படுகிறார்கள்.
பக்தி உள்ள கிரேக்கர்கள் அங்கே ரட்சிக்கப்படுகிறார்கள். அதோடு கனம் பொருந்திய ஸ்திரீகள், சமுதாயத்திலே அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த ஸ்திரீகள் விதமாக ரட்சிக்கப்படுகிறார். இவ்விதமாக ஒரு நல்ல ஒரு பலனை அந்த நாட்களிலே தேவன் அங்கே செய்தார். இவ்விதமாக தெசலோனிக்கேயத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த 3 வாரங்கள் தங்கியிருந்து அடிப்படையான சத்தியங்களை அவர்களுக்கு போதித்து கிறிஸ்துவை குறித்து வெளிப்படுத்தி அதை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இவ்விதமாக அங்கே அநேகர் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிரியை செய்தார். அதே நேரத்திலே அங்கே என்ன நடக்கிறது? அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது ஒரு பக்கத்திலே கர்த்தர் அங்கே கிரியை செய்கிறார், ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்திலே சத்துருவானவனும் கிரியை செய்கிறார், ஊழியத்திற்கு எதிர்ப்பும் அங்கே உண்டாகிறது. 5வது வசனம், விசுவாசியாத யூதர்கள் வைராக்கியம் கொண்டு வீணரான சில பொல்லாதவர்களை சேர்த்து கொண்டு கூட்டம் கூடி பட்டணத்தில் அமளி உண்டாக்கி யாசோனுடைய வீட்டை வளைந்து கொண்டு அவர்களை பட்டணத்துக்கு முன்பாக இழுத்து கொண்டு வர வகை தேடினார்கள் என்று வாசிக்கிறோம். விதமாக எதிர்ப்பு அங்கே உண்டாகிறது, கலகம் உண்டாகிறது. தொடர்ந்து அவர்கள் அங்கே அரசாங்க அதிகாரியிடத்திலே கொண்டு போகப்படுகிறார்கள், அவர்கள் மேல் குற்றம் சாட்டப்படுகிறது. பிற்பாடு அவர்கள் அங்கே விடுதலை செய்யப்படுகிறார்கள். இப்படியான ஒரு எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் அங்கே உண்டாகிறதை நாம் அங்கே காண முடியும். அதன் பிற்பாடு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறார்? அந்த தெசலோனிக்கே பட்டணத்தை விட்டு அவர் எங்கே போகிறார்? அங்கே தொடர்ந்து அவர் பெரேயா பட்டணத்துக்கு போவதை பார்க்க முடியும். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே, உடனே சகோதரர் ராத்திரி காலத்தில் பவுலையும் சீலாவையும் பெரேயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்தபோது யூதருடைய ஜெப ஆலயத்திற்கு போனார்கள் என்று பார்க்கிறோம். அவர் தெசலோனிக்கேயை விட்டு பெரேயா பட்டணத்துக்கு அங்கே போகிறார்கள். பெரேயா பட்டணத்திலே அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஜனங்கள் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறார்கள், நற்குணசாலிகளாய் மாறுகிறார்கள். அதை தொடர்ந்து அவர் அத்தேனே என்று சொல்லக்கூடிய ஏதென்ஸ் பட்டணத்துக்கு செல்லக்கூடியதை நாம் அங்கே கீழே நாம் வாசிக்க முடியும். 15, 16ஆம் வசனங்களிலே நாம் அதை பார்க்கிறோம். இவ்விதமாக அத்தேனே பட்டணத்திலே ஊழியம் செய்த பிற்பாடு நாம் தொடர்ந்து 18ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அவர் கொரிந்து பட்டணத்துக்கு ஊழியத்தை செய்யும்படியாக போகிறார். அதை தொடர்ந்து எபேசு பட்டணத்துக்கு போகிறார். இவ்விதமாக இந்த மக்கெதோனியாவிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊழியமானது அது பிலிப்பி பட்டணம், தெசலோனிக்கே பட்டணம், பெரேயா பட்டணம், இன்னுமாக அதோடு நாம் அங்கே அத்தேனே பட்டணம், கொரிந்து பட்டணம், எபேசு பட்டணம் சொல்லி விஸ்தாரம் அடைந்து கொண்டு செல்லக்கூடியதை நாம் அங்கே காண முடியும். தேவன் அவர் கிரியை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட தேவன் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும் ஊழியத்தை செய்யும்படியாக அவர் இன்றைக்கும் நம்மை அங்கே எதிர்பார்க்கக்கூடியவராக இருக்கிறார். இங்கே இந்த பின்னணியிலே நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்ன? தேவன் இன்றைக்கும் அவருடைய ஊழியத்தை செய்ய, சுவிசேஷத்தை சொல்ல மனிதர்களை தேடிக்கொண்டு இருக்கிறார். அந்த மக்கெதோனியா பட்டணம், தேவனை அறியாத ஜனங்கள் வாழக்கூடிய அந்த பட்டணத்துக்கு சுவிசேஷம் அறிவிக்க அன்றைக்கு பவுலை தெரிந்து கொண்டார், தீமோத்தேயுவை தெரிந்து கொண்டார். விதமாக அவர்கள் மூலமாய் அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு பல சபைகள் உருவாகும்படி செய்தார். இன்றைக்கும் ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நம்மையும் கூட அங்கே அழைக்கிறவராகவே இருக்கிறார். ஏசாயா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது தேவனுடைய அந்த இருதயத்தினுடைய வாஞ்சை ஏக்கத்தை நாம் காண முடியும். ஏசாயா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனம், பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். யாரை அனுப்புவேன்? யார் என் காரியமாக போவார்? இன்றைக்கும் ஆண்டவரை அறியாத ஜனங்கள் கோடி கோடியாக இருக்கும் போது நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கும் நீங்களும் நானும் உத்தரவாதம் உள்ளவர்களாய் இருப்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். அதே நேரத்திலே பார்க்கும்போது தேவனுடைய சுவிசேஷமானது இன்றைக்கும் அது வல்லமை உள்ளதாகவே இருக்கிறது. உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த மனிதனையும் பாவத்திலிருந்து விடுவிக்க தேவனுடைய சுவிசேஷம் மாத்திரமே அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. நாம் அதை வாசிக்கும் போது ரோமன் நிருபத்திலே 1ஆம் அதிகாரத்திலே விதமாக
16ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிற எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாக இருக்கிறது. ரட்சிப்பு உண்டாக சுவிசேஷம்தான் தேவனுடைய பலம். சுவிசேஷத்தை கொண்டே இன்றைக்கும் தேவன் ரட்சிக்கிறவராயிருக்கிறார். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்திலே 18வது வசனம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனமாக இருக்கிறது. ஆகையினாலே இன்றைக்கும் சுவிசேஷம்தான் ஒரு மனிதனை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல், அவர் மூலமாய் கிடைக்கக்கூடிய ரட்சிப்பை இன்றைக்கும் வெளிப்படுத்தும் போது இன்றைக்கும் மனிதனுக்குள்ளே அது பலன் செய்து ரட்சிப்பை உண்டாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பகுதியிலே நாம் கவனிக்கக்கூடிய காரியம், நாம் தேவனுடைய சித்தத்தை, ஆலோசனையை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் மீசியா தேசத்திற்கு போக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் தேவனோ அவருடைய சித்தத்தை வேறு விதமாக வைத்திருந்தார். அவர் மீசியா போவது தேவனுடைய சித்தம் அல்ல, அவர் மக்கெதோனியாவுக்கு போக வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய சித்தத்தை வைத்திருக்கிறார். அவருடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்படும் போது அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். தேவனுக்கு அது மிகுந்த பலனை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். விதமாக தேவ தரிசனத்தின் மூலமாக அன்றைக்கு பவுலுக்கு வெளிப்படுத்தப்பட்ட போது அவர் உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டார். அங்கே தேவ ஆலோசனைப்படியாக போகும்போது விதமாக தொடர்ந்து பிலிப்பி பட்டணத்திலே, இன்னுமாக தெசலோனிக்கே பட்டணம், பெரேயா பட்டணம், அத்தேனே பட்டணம், கொரிந்து பட்டணம், எபேசு பட்டணம் என்று சொல்லி பல சபைகள் ஸ்தாபிக்கப்பட ஆண்டவர் உதவி செய்தார். தேவனுடைய சித்தத்தை, ஆலோசனையை அறிந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அதோடு கூட பார்க்கும்போது ஒரு பக்கத்திலே சாத்தானுடைய தாக்குதல்கள் இருந்தால், தெசலோனிக்கே பட்டணத்திலே அங்கே கலகமும் குழப்பங்களும் அங்கே கொண்டு வரப்பட்டது. ஊழியத்துக்கு எதிரான காரியங்கள் வந்தது. ஆனாலும் கூட தேவன் என்ன செய்கிறார்? அவர் திறந்த வாசலை தொடர்ந்து வைத்து ஊழியத்தை செய்யும்படியும் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்படியும் அங்கே செய்கிறார். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் போது இவ்விதமாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது விதமாக சொல்லுவார். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம், ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். ஒரு பக்கத்திலே திறந்த வாசல், இன்னொரு விதத்திலே விரோதம். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் திறந்த வாசலை மூடாதவராகவே இருந்து அங்கே காரியங்களை செய்கிறார். நாம் அங்கே இதைத்தான் அங்கே பிலதெல்பியா சபைக்கு தேவன் சொல்லக்கூடியதை நாம் அங்கே காண முடியும். நாம் வாசிக்கும் போது விதமாக வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். கொஞ்சம் பலம் இருந்தாலும் நாம் தேவனுடைய ஆலோசனையிலே நாம் கீழ்ப்படிந்து செயல்படும் போது தேவன் பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். திறந்த வாசலை உண்டாக்குவார். நாம் இருக்கிற இடங்களிலே தேவனுடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அவருக்காக நாம் கிரியை செய்யும் போது, சுவிசேஷத்தை சொல்லும் போது, மற்றவர்களை சந்தித்து நாம் ஆண்டுடைய சத்தியத்தை வெளிப்படுத்தும் போது தேவன் கிரியை செய்கிறார். உன் ஆகாரத்தை தண்ணீரிலே போடு, நீண்ட நாட்களுக்கு பின் அதன் பலனை காண்பார். ஆகினாலே நாம் விசுவாசத்தோடு தேவனுடைய சத்தியத்தை, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவ்விதமாக இந்த தெசலோனிக்கே பட்டணத்திலே தேவன் திறந்த வாசலை உண்டாக்கி சபையை ஸ்தாபிக்கும்படியாய் செய்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சில காலம் ஊழியம் செய்த பிறகு அவர் கடந்து கொரிந்து பட்டணத்துக்கு போகிறார். அந்த நிலைமையிலே தெசலோனிக்கே சபையை போதிக்கவும் வழிநடத்தவும் அங்கே தீமோத்தேயுவை அங்கே அவர் அனுப்பியிருந்தார். தீமோத்தேயு பலகாலம் அங்கே தங்கி அவர்களுக்கு போதிக்கிறார், அவர்களை வழிநடத்துகிறார். மறுபடியும் அவர் திரும்பி கொரிந்து பட்டணத்துக்கு வந்து அப்போஸ்தலனாகிய பவுலிடத்திலே இந்த தெசலோனிக்கே பட்டணத்து விசுவாச ஜனங்களை குறித்த காரியங்களை பகிர்ந்து கொள்கிறார். அவருடைய விசுவாசத்தை, கிரியை, அவளுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை, அவளுக்கு இருக்கக்கூடிய போராட்டங்களை எல்லாவற்றையும் அங்கே சொல்லுகிறார்.
முதலாம் நூற்றாண்டிலே பல பிரச்சனைகள், பாடுகள் விசுவாசிகளுக்கு வந்தபோது இந்த தெசலோனிக்கே விசுவாசிகளுக்கும் வந்தது. ஆகினாலே அவர்களை பலப்படுத்தவும் உற்சாகப்படுத்தவும் விசுவாசத்திலே நிலைத்திருக்கவும் பவுல் இந்த 2 நிருபங்களை எழுதுவதை காண முடியும். இந்த 2 நிருபங்களிலே மைய பொருளாக முக்கியமான சாராம்சமாய் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், விசுவாச வாழ்க்கையிலே ஜாக்கிரதையோடு நாம் ஜீவிக்க வேண்டும். கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வர இருக்கிறார். ஆகினாலே அவருடைய வருகையிலே நாம் ஆசற்றவளாய் நிற்கத்தக்கதாக நாம் ஆயத்தமாக வேண்டும் என்கிற சத்தியத்தை 2 நிருபங்களிலேயும் எழுதுவதை காண முடியும். முதலாம் நிருபமானது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, சபையை எடுத்துக்கொள்ளும்படியான அந்த முதலாம் வருகையை பற்றி சொல்லுகிறது. 2ஆம் நிருபமானது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சபையோடு இந்த உலகத்துக்கு திரும்ப வந்து அவிசுவாசிகளை நியாயம் தீர்த்து இந்த உலகத்திலே அவர் ஆளுகை செய்ய போகிறதை அது அங்கே காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. முதலாம் நிருபத்தை பார்க்கும்போது இந்த 5 அதிகாரங்களும் கூட கர்த்தருடைய வருகையை குறித்து சொல்லி முடிக்கப்படுவதை நாம் காண முடியும். உங்களுடைய வேத பகுதிகளிலே நீங்கள் எடுத்து இந்த 5 அதிகாரங்களில் கடைசி பகுதிகளை பார்ப்பீர்களெல்லாம் இதை காண முடியும். 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அந்த அதிகாரமானது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரட்சிப்பும் வரும் கோபாக்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விடுதலையையும் ஆசீர்வாதத்தையும் காண்பிக்கிறது. ரட்சிப்புடைய நிச்சயத்தின் ஆசீர்வாதத்தை ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். 2ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்களிலே நாம் பார்ப்போமேனால், நாம் தேவனுக்காக உழைப்பதும் ஆத்தும ஆதாயம் செய்வதும் அதன் மூலமாய் நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமானத்தை பற்றியும் அங்கே சொல்கிறது. 3ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வசனங்களை பார்ப்பீர்களானால், நாம் நம்முடைய ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் நேசிப்பதும் அன்பு செலுத்துவதும் ஏற்றுக்கொள்வதும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரியான விதத்திலே பராமரித்து கிறிஸ்துவனுடைய வருகையிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை குறித்தும் அங்கே சொல்கிறது. 4ஆம் அதிகாரம் 13 முதல் 18 வசனங்களிலே நாம் பார்க்கும்போது நம்முடைய எதிர்காலத்தினுடைய நிச்சயத்தை பார்க்கிறோம். அந்நாட்களிலே தெசலோனிக்கே சபையிலே அநேகர் அங்கே மரித்து போனவர்கள் இருந்தார்கள். அவர்களை குறித்த பயம், கலக்கமெல்லாம் கூட அவர்களுக்கு கேள்விகள் இருந்தது. அங்கே பவுல் என்ன சொல்கிறார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வானத்திலே வெளிப்படுவார், கிறிஸ்துவுக்குள்ளாய் மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள், நாமும் கூட உயிரோடு இருக்கும் நாமும் மர்மமாக்கப்பட்டு என்றென்றைக்கும் கர்த்தரோடு கூட இருப்போம் என்று சொல்லி அந்த நித்தியத்தின் நம்பிக்கையை கொடுப்பதை காண முடியும். 5ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது 23, 24 வசனங்கள் ஆண்டுடைய வருகைக்காக எவ்வளவு பரிசுத்தத்தோடு ஜீவிக்க வேண்டும். 1 5, 23, 24 சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றவளாய் நாம் அவரை சந்திக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த தெசலோனிக்கே நிருபத்தினுடைய முக்கிய செய்தியானது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார். அவருடைய சபையை எடுத்துக்கொள்ளப் போகிறார். அவரை நாம் சந்திக்கத்தக்கதாக எல்லா விதத்திலும் நாம் ஆயத்தமாக வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு விழிப்போடு, கவனத்தோடு, ஜாக்கிரதையோடு ஜீவிக்க ஆண்டு உதவி செய்வாராக. கர்த்ததாமே தொடர்ந்து நாட்களையும் இந்த தியானத்தை நாம் தொடர்ந்து நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். விலையேற பெற்ற நம்முடைய சத்தியங்களுக்காக ஸ்தோத்திரம். 1 தெசலோனிக்கேயர், 2 தெசலோனிக்கேயர் நிருபங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுலை நீர் தெரிந்து கொண்டு ஆண்டவரே, அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக நீர் பயன்படுத்தினீர். அநேகர் உம்மை அணைத்துக் கொள்ளவும், உம்முடைய சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவும், உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தமாகவும் உதவி செய்வீர். இன்றைக்கு இருக்கக்கூடிய நாங்கள் கூட ஆண்டவரே, இந்த சத்தியங்களை அறிந்திருக்கிற நாங்கள் அதிலே நிலைத்திருக்கவும், எல்லா விதத்திலும் நாங்கள் ஆண்டவரே எங்கள் கிறிஸ்தவ ஜீவியத்தை பாதுகாத்துக் கொள்ளவும், உடைய வருகைக்கென்று விழிப்போடு ஆயத்தமாகவும்
பரிசுத்த ஆவியாகிய தேவன் தொடர்ந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிற காரியத்திலே உண்மையாய் பொறுப்பாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவன் கொடுக்கக்கூடிய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க உதவி செய்யும். உங்களுடைய சுவிசேஷத்தின் வல்லமையை அறிந்தவர்களாக அதை ஆண்டவரே மற்றவருக்கு வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் எங்களை வைத்துக் கொள்ளும். ஆத்துமாதாயம் செய்ய கிருபைத்தார். பாடுகள் நெருக்கங்கள் வாழ்க்கையிலே காணப்பட்டாலும் அவை எல்லாவற்றின் மத்தியிலேயும் நீர் எங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். உடைய வருகை எதிர்நோக்கி விழிப்போடு ஜீவிக்க கிருபித்தார். நீர் வரப்போகிறீர். உண்மை நாங்கள் சந்திக்க போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஜாக்கிரதையோடு நாங்கள் ஜீவிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திரித்து வேண்டுகிறோம் பரலோக பிதாவே. ஆமென். பிரைஸ் தி லார்ட்.